தாவேக மாநாடு முன்கூட்டியே தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் கூடுதல் விவரங்களை இணைப்பில் காத்திருக்கும் செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பாக மாநாடு முன்கூட்டியே தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை இன்று மாலை 4 மணிக்கு தொடங்கி இரவு 8:30 மணிக்கு முடிப்பதற்கு நிர்வாகிகள் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது மாநாடு நடைபெறக்கூடிய மாநாட்டு திடலை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகளில் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த தாவேகா நிர்வாகிகள் மாநாட்டை 1 மணி நேரம் முன்கூட்டியே நடத்துவதற்கு முடிவு செய்து விட்டார்கள். 4 மணிக்கு தொடங்குவதாக இருந்த தாவேகாவின் மாநாடு 1 மணி நேரம் முன்பாக 3 மணிக்கே தொடங்க போவதாக நிர்வாகிகள் தரப்பில் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். கட்டுக்கடங்காத கூட்டம் விக்கிரவாண்டியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஏராளமானவர்கள் பல ஆயிரம் பேர் இருக்கைகளில் அமர்ந்து கொண்டு எழுந்து வராமல் இருக்கின்றார்கள். வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இருக்கையிலேயே அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உணவை கொண்டே உள்ளே கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. தண்ணீர் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நிலையில்தான் தாவேகாவினுடைய பொதுச் செயலாளர் புஷீஸ் ஆனந்த் சற்று முன்பாக அவரே எழுந்து வந்து பேசியும் கூட மேடையில் தகவல் தெரிவித்தோம். தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எழுந்து செல்லாமல் வெயிலிலேயே அமர்ந்திருக்கின்றார்கள். எனவே பலர் மயக்கமடைந்து விழுந்திருக்கின்றார்கள். ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்களை மீட்டு செல்ல வேண்டும் என்றால் விழுப்புரத்துக்கும் விக்கிரவாண்டிக்கும் இடையில் இருக்கக்கூடிய சாலை முழுவதுமாக போக்குவரத்து நெரிசலால் ஸ்தம்பித்து கிடக்கின்றது. ஆம்புலன்ஸ் வாகனங்களை கூட உள்ளே எடுத்து வர முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. குறிப்பாக காவல்துறையினர் கையடக்க ஒலிபெருக்கி மூலமாக அறிவிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சாலைகளில் நின்று வழிவிட்டு செல்லுங்கள், ஆம்புலன்ஸ் வருகின்றது, நிர்வாகிகள் தொண்டர்கள் வழிவிட வேண்டும் ஆம்புலன்ஸுக்கு என்று கையடக்க ஒலிபெருக்கி மூலமாக அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையினர் தொடர்ந்து விக்கிரவாண்டி வீசாலை பகுதியில் ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கடும் கூட்டம் ஏறிவிட்டது. பல லட்சக்கணக்கானோர் மாநாட்டு திடலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். 5 லட்சம் பேரை நெருங்கக்கூடிய அளவிற்கு மாநாட்டில் கூட்டம் அதிகரிக்கும் என்ற அச்சத்தின் காரணமாக தற்பொழுது ஏராளமானோர் மயக்கமடைந்து விடக்கூடாது, பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதால் 1 மணி நேரம் முன்பாகவே மாநாட்டை தொடங்குவதற்கான அறிவுறுத்தலை நடிகர் விஜய் வழங்கியிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கூட்டம் அதிகரித்ததன் காரணமாக அருகில் இருக்கக்கூடிய விஜயை சென்று சந்தித்து நிர்வாகிகள் தரப்பில் சொல்லியிருக்கின்றார்கள். கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. பிற மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய, சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய, திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய சாலைகளில் உள்ள வாகனங்கள் எல்லாம் மாற்று வழியில் சென்றாலும் கூட மாநாட்டு வாகனங்கள் மட்டுமே வரக்கூடிய நிலையிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு கிடக்கின்றது. உள்ளே அமர்ந்திருப்பவர்களில் பலர் மயக்கமடைந்திருக்கின்றார்கள். ஒரு சிலருக்கு கடும் வெயில் மயக்கம் காரணமாக வலிப்பு நோயும் வந்திருக்கின்றது. அவர்களையும் மீட்டு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. கூடுதலாக ஆம்புலன்ஸ்களை உள்ளே எடுத்து வர வேண்டிய நிலையில் ஆம்புலன்ஸ்களை அருகில் இருக்கக்கூடிய முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கடலூர் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் 108 அவசர ஊர்திகள் வந்தாலும் அந்த அவசர ஊர்திகள் மூலமாக உடனுக்குடன் மீட்பு பணிகளை செய்ய முடியாத அளவிற்கு கடும் கூட்டம் இருக்கின்றது. எனவே இந்த மாநாட்டை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்று நடிகர் விஜயிடம் நிர்வாகிகள் தரப்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. எனவே அந்த கோரிக்கையின் அடிப்படையில் நடிகர் விஜய் வழங்கியிருந்த அறிவுறுத்தலுக்கு ஏற்ப 1 மணி நேரம் முன்பாகவே இந்த மாநாடு தொடங்க உள்ளது. 4 மணிக்கு தொடங்குவதாக இருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு பிற்பகல் 3 மணிக்கே தொடங்குகின்றது. 2 மணிக்கு தான் தொண்டர்கள் வர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை தெரிவித்திருந்தது. அழுத்த நிறுத்தமாக நடிகர் விஜய் பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். கிட்டத்தட்ட 4 முறை கடிதம் எழுதியிருந்தார் இந்த மாநாட்டுக்காக. அதில் பல அறிவுறுத்தல்களை அவர் வழங்கியிருந்தார். இருசக்கர வாகனத்தில் வர வேண்டாம், பயணத்தை பாதுகாப்பாக திட்டமிட்டுக் கொள்ளுங்கள், வெயில் அதிகம் இருக்கும் என்பதன் காரணமாக உரிய பாதுகாப்பு நடைமுறையை பின்பற்ற வேண்டும், வயதானவர்கள், பெண்கள், கர்ப்பிணிகள் வர வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையெல்லாம் நடிகர் விஜய் விடுத்திருந்தார். என்றாலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தவர்கள் இன்று அதிகாலை தான் புறப்படுவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர்கள் நள்ளிரவில் புறப்பட்டு அதிகாலையிலேயே விக்கிரவாண்டியை வந்தடைந்து விட்டார்கள். எனவே கடும் கூட்டம் அதிகரித்து சூழ்நிலையில் தற்பொழுது இந்த முடிவினை எடுத்திருக்கின்றார்கள். 1 மணி நேரம் முன்பாகவே இந்த நிகழ்வு தொடங்கும் என்பதன் காரணமாக நடிகர் விஜய் 45 நிமிடம் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கும் கூடுதலாக அவர் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நடிகர் விஜய் பல்வேறு முக்கிய விஷயங்கள் தொடர்பாக பேச உள்ளார். இந்த மாநாடு 3 மணிக்கு தொடங்குகின்றது.